ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தமிழன் பவுல்ட்ரி ஃபார்ம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழன் பவுல்ட்ரி ஃபார்முடைய மாலை பொழுதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஆல்ரெடி நம்மளுடைய தமிழன் பவுல்ட்ரி ஃபார்மில் ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். புதுசாக நம்ம பண்ணைக்கு போட்ட 10க்கு 10 ஷெட்டாக இருக்கட்டும், அடுத்து நம்ம பண்ணையில் 2 வகையான கோழிகள் வளர்த்துட்ருக்கேன். அதை எந்த மாதிரி வந்து நம்ம கேஜ் செட்டை போட்டு வகைப்படுத்தி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இப்போது இந்த வீடியோவில் நம்மளுடைய ஃபார்முக்கு ஈவினிங் மெயின்டெனன்ஸ் என்னெல்லாம் தேவைப்படுது கோழிகளுக்கு அப்படின்றதாங்க டீட்டெயிலாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபுட் ஹேபிட்ல இருந்து எப்படி ஈவினிங் என்னென்ன பராமரிப்பு கொடுக்கணும் கோழிகளுக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே நான் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபுட் ஹேபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே டைமில் வந்து நான் மார்னிங் சொன்ன மாதிரி ஏன்னா மார்னிங் கோழிகள் மேய்ச்சலுக்கு போகுது அப்படின்றதுனால இப்போ நீங்கள் வீடியோவில் என் கையில் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, அரிசி, கோதுமை, தீவனம், கொஞ்சம் நாட்டுக்கோழி தீவனம், இது கலந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நான் கோழிகளுக்கு வச்சு மேய்ச்சலுக்கு திறந்து விட்டுருவேன். மாலை வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா மாலை மறுபடியும் பண்ணைக்குள்ள மேய்ச்சல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அதற்கு தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, கடலையும் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கும். ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிளிமூக்கு வந்து உள்ள கேஜ் செட்டப்பில் ப்ரீடிங் உள்ள வச்சு போட்டுட்டு இருக்கேன். நார்மலான விசிறிவால் கோழிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு நான் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா. ஸோ ஒருவருக்கும் ஒரு மாதிரி பண்ணுவேன். உள்ள இருக்கக்கூடிய ப்ரீடிங் கிளிமூக்கு ப்ரீடிங் கோழிகளுக்கு வந்து ஒரு தொட்டியில் கம்பு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு, இது ரெண்டத்தையும் ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உள்ள இருக்கக்கூடிய கிளிமூக்கு சேவல்களுக்கும் கோழிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருவேன். இன்னொரு பக்கம் வெளியே இருக்கும் இல்லையா நார்மல் விசிறிவால் கோழிகள், அதாவது நார்மல் விசிறிவால் கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு நான் அது வந்து கம்பு மட்டும் தான் தொட்டியில் கொட்டி வைப்பேன். கடலை பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது மேய்ச்சலில் இருக்கும் போதே பான் கூட்டாக அது வந்துடும். ஸோ அப்படியே வந்து விசிறி விட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கடலைப்பருப்பு கொடுத்துருவேன். ஸோ அன்னைக்கு ஈவினிங் பொழுதுக்குள்ளே ஒரு கோழியும் மினிமம் 5 கடலைப்பருப்பாச்சும் சாப்பிடணும் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் கான்சன்ட்ரேட்டாக இருப்பேன். அதை வந்து யாரையும் தடுக்க முடியாதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கிளிமூக்கு கோழிகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளிமூக்கு கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு கம்பு, ஒரு கைப்பிடி அளவு இந்த கடலைப்பருப்பு, ஸோ இதை கொண்டு போய் வச்சிடலாம். ஸோ கொண்டு போய் வச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா சேவல் தான் மேக்ஸிமம் சாப்பிடும். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குள்ள கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேவல் சாப்பிடும், அதனால பயப்பட தேவையில்லை. ஸோ இல்லை உங்கள் ஃபீமேல் வந்து சேவலை துரத்தி விட்டு சாப்பிடுது அப்படின்னா நீங்கள் வந்து சேவலுக்கு மட்டும் இந்த கடலைப்பருப்பு கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்க்க முடியும் உங்களால், நம்ம சேவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கடலைப்பருப்பு சாப்பிடும் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சாப்பிட்றது தப்பு இல்லை, பட் ஓவராகவும் ஃபீமேல் வந்து கடலைப்பருப்பு சாப்பிடக்கூடாது. கொழுப்பு கட்டிக்கிற ப்ராப்ளம் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம கேஜ் செட்டப்பில் போட்டிருக்கக்கூடிய கிளிமூக்கு சேவல் 3 ஃபீமேல் போட்டிருக்கோங்க. இது வந்து உள்ள பர்ஃபெக்டாக ப்ரீடிங் ஆயிடுச்சு. ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ஒரு வாரம் தான் நம்ம ஆச்சு ப்ரீடிங் போட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கோழிகள் வந்து இதில் முட்டையிடுது. அந்த அடைப்படுத்திருக்கக்கூடிய அந்த கம்பரிசி ஃபீமேலை தவிர்த்து இந்த 2 பிளாக் ஃபீமேல் இருக்கு இல்லையா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மயில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செங்கருப்பு. இந்த 2 ஃபீமேலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை இடுது. முதல் முட்டை 2மே இட்டுருச்சு. நல்லவேளை கல்லை போட்டு கீழே போட்டிருந்ததுனால அந்த கல்லை போட்டு மேலே முட்டை இட்டுருச்சு. முட்டைக்கு எந்த சேதாரமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரூம்குள்ளே வச்சு நீங்கள் இது பண்ணுறீங்க, ப்ரீடிங் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரூமினுடைய ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே இல்லைனா ஒரு காரத்தட்டில் வந்து சலிச்ச மணல் இருக்கு இல்லையா, அந்த சலிச்ச மணலை கொட்டி ஒரு கார்னரில் வச்சிட்டிங்க அப்படின்ற போது கோழிகள் முட்டை பருவத்துக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டேபிளில் ஏறி அந்த கூடையில் ஏறி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணலில் முட்டை இட்டுரும். ஸோ இப்போ தான் நம்ம இன்னைக்கு முதல் முட்டை விட்டுருக்கு அப்படின்றதுனால அந்த மணலை சலிச்சு வந்து காரத்தட்டுக்கு வந்து இந்த இதோட ஒரு மூலையில் விட்டுட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு கொண்டு வந்து மணலை சலிச்சு வைக்கும், அது ஏதோ ஒரு இதுன்னு சொல்லிட்டு ஏதோ தீவனம் வச்சிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிண்டி பார்க்குது கோழிகள், அது ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்னரில் வந்து ரூம் செட்டப் போடும்போது ஒரு கார்னரில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேஃப்டிக்கு தான். ஏன்னா தரைத்தளத்தில் இருந்துச்சு, நார்மல் மணலில் இருந்துச்சுன்னா முட்டை உடையறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி மணலில் வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை உடையாமல் வந்து அது முட்டையிடும். ஸோ நம்ம வந்து முட்டையை பாதுகாத்துக்கலாம், அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தான். ஸோ நீங்களும் உங்கள் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஒரு சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ப்ரீடிங் செக்டர் உள்ள ரூம்குள்ளே முடிஞ்சு, இது வந்து வெளியே நார்மலாக மேய்ச்சலுக்கு இருக்கு இல்லையா, அந்த கோழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் கம்பு, ஒரு தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையுடைய காவலர்கள், இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாலை பொழுதில் பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கிங் கூட்டு போயிட்டு தான் கட்டுவோம். ஸோ அதுக்கோசரம் இவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கோழி வேலையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொன்ன மேய்ச்சலில் இருக்கக்கூடிய கோழிகள் சேவல்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டே கடலைப்பருப்பு கொடுத்தோம் அப்படின்னா அது பொறுக்கி சாப்பிட்றோம். ஸோ அதனால் வெளியே இருக்கக்கூடிய சேவல்கள், பட்டாக்கள், கோழி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூப்பிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டுருவோம். கடலைப்பருப்பு போட்டு உள்ளே வந்து அந்த வேலிக்குள்ளே போகும்போது ஃபென்சிங் நம்ம பண்ணைக்குள்ளே போகும்போது அடையிறதுக்கு போகும்போது அங்கே தொட்டியில் கம்பு இருக்கும், அதை சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோழிகளும் போயிருங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ஃபார்மில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவனம், கோதுமை, அரிசி, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பு கலந்து அதில் வைப்பேன். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கம்பு மட்டும் வைப்பேன் அடையிறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி ஒரு கோழிகளுக்கும் ஒரு சேவலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சேவலுக்கு ஒரு 10 கடலைப்பருப்பு அப்படின்ற
வீதம் வச்சுக்குவோம். நார்மலான கோழிகள் ஃபீமேலாக இருக்கட்டும், நார்மலான பட்டா அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கடலப்பருப்பு டெய்லியுமே ஆவரேஜாக கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க நம்ம பார்த்த வரைக்குமே. ஸோ இதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த கொஞ்சம் நாட்டுக்கோழி தீவனம் எதற்காக கலக்கிறோம் அப்படின்னா என்னதான் நம்ம இந்த மாதிரி கொடுத்தாலுமே ஃபீமேல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை உற்பத்தியில் வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ஃபீட் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஈவனான ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளோட உடம்புக்கு கிடைக்குங்க. ஸோ கால்நடை மருத்துவர்கள்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ண இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அவங்க சொல்கிறதும் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம ப்ரீடிங்கில் சக்ஸஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபீமேல்ஸுக்கு கான்சன்ட்ரேட் ஃபுட் அதாவது தீவனம் மாதிரி நாட்டுக்கோழி தீவனத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிகளுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே இருக்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம கொடுக்கக்கூடிய கோதுமை கம்பு அரிசியில் கொஞ்சம் வந்து நாட்டுக்கோழி தீவனம் ஆட் பண்ணுறோங்க. ஸோ உங்களுக்கு ஃபீமேல் வந்து முட்டை விடுறது அந்த முட்டை ஓடு ரொம்ப மெலிசாக இருக்குது, கரு உற்பத்தி ஆக மாட்டேங்குது, இல்லை குஞ்சு வந்து உடச்சிட்டு வெளியே வர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஏற்றிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபார்மில் நான் பண்ணக்கூடிய ஈவினிங் மெயின்டெனன்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.